ஒரு குறுநில மன்னனாக இருந்து பின் மிகப்பெரிய சாம்ராஜ்யத்தை உருவாக்கியவன். சோழ வம்ச ஆட்சி பகுதிகளை விரிவுபடுத்த விதை போட்டவன். கல்லையும் களிமண்ணையும் கொண்டு காலத்தால் இன்றும் அழிக்க முடியாத அதிசயத்தை அளித்தவன். இயற்கை பேரழிவை தடுத்து இமயம் வரை சென்று கொடி நட்டு வந்தவன். 2000 ஆண்டு கடந்தும் இன்னும் விடையறிய முடியாத வினா விளைத்தவன். இன்று தமிழ் பெருமையை உலகறிய அன்றே அடிக்கல் நாட்டியவன். இவன் நீலஞ்சட் சென்னியனின் மகன், பெருவளத்தான் என்று அழைக்கப்பட்ட கல்லணை கட்டிய கரிகால சோழன்.
சோழ நாட்டையும் பலப்படுத்திய பெருமை சங்க காலத்தில் கரிகால சோழனுக்கே சாரும். தான் வென்ற தொண்டை நாட்டை திருத்தினான். காடுகளை களைத்து அதை நாடாக்கினான். காஞ்சி நகரத்தை கரிகாலன் புதுப்பித்தான். அவர்கள் விவசாயம் செய்ய அந்நிலங்களை விளைநிலங்களாக மாற்றினான். தனக்கு ஒப்பாரும் இல்லை, தனக்கு மிக்காரும் இல்லை என அழியா புகழை பெற்றான் கரிகாலன். சோழ நாடு என்றும் சோற்றுக்கு பஞ்சமில்லாமல் இருக்க செய்தவனும் கரிகாலனே.